ஐஎஃப்பி ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா மிஷின் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ட்ரம்மு சுத்த மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததுல ட்ரம்மு வந்து உடஞ்சிச்சு. ட்ரம் செட் கழட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு நியூ ட்ரம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக எடுத்துகிட்டு போய் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போது ஃபிட் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஓடுது. வாஷர், ரின்ஸு, ஸ்பின் எல்லாமே கரெக்டாக ஓடுது. வீடியோவில் எல்லாமே போட்டிருப்பேன். க்ளீனிங் பண்ணுறது, ஃபிட் பண்ணுறது எல்லாமே போட்டிருப்பேன். சென்னையில் சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.